டிக் வெல்டிங் இன் தமிழ். லாஸ்ட்டாக நம்ம வந்து மிக் வெல்டிங் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர்ட்ட கேட்டிருந்தேன், டிக் வெல்டிங் பற்றி போடலாமா அப்படின்னு. நீங்களும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட் பண்ணதுனால நம்ம வந்து டிக் வெல்டிங்கை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிக் வெல்டிங்கை நான் டைரெக்டாக ஒரு ஒர்க் ஷாப்லேயும் போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன். அதிலிருந்து உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ரொம்ப டெக்னிக்கல்லாம் இல்லாமல் ஜஸ்ட் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் எழுதணுமா இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா அதுக்காக மட்டும் நீங்கள் இதை ஈஸியாக பார்த்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஐம் கபிலன் குமரவடிவேல். ஸோ ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் டெக்னிக்கல் ரெண்டாக போட்டு லாஸ்ட்டாக மிக் வெல்டிங் பற்றி போட்டிருந்தோம். அப்போ அதிலிருந்து டிக் வெல்டிங் பற்றி நம்ம எடுக்க போகிறோம். இந்த வெல்டிங்கோட கான்செப்ட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட இல்லை, எல்லாமே ஒரே கான்செப்ட்லாம் ஒன்று தான். பட் இது டிக் வெல்டிங், மிக் வெல்டிங் அண்ட் தென் நார்மல் ஆர்க் வெல்டிங், அதாவது SMAW அண்ட் தென் மிக்கு அண்ட் தென் பார்த்தீங்கன்னா டிக் வந்து GMAW ஆர் GTAW. ஸோ இப்படிலாம் சொல்லுவோம். GTAW இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ GTAWனா கேஸ் டங்ஸ்டன் ஆர்க் வெல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் தென் டிக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டங்ஸ்டன் இன்னட் கேஸ் வெல்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு கையும் கரெக்டாக வேலை செய்யணும். இந்த டிக் வெல்டிங் அடிக்கிற ஒரு வெல்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையும் நல்லாவே வேலை செய்யணும். என்னென்னா இதில் வந்து இந்த டங்ஸ்டன் யூஸ் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே இது வந்து ஒரு நான் கன்சியூமபிள் எலக்ட்ரோட். எஸ், நான் கன்சியூமபிள் எலக்ட்ரோட் அப்படிங்கிறது வந்து இது தீரவே தீராது. சார் நீங்கள் ஃபஸ்ட்டு வெல்டிங் சொன்னப்போ இந்த எலக்ட்ரோடெல்லாம் உருகும், அப்புறம் வெல்டு மெட்டல் உருகும், மெல்ட் ஆகி இது ஜாயிண்ட் ஆகிறது தான் வெல்டிங் அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னு. எஸ், இப்போவும் கிட்டத்தட்ட அதுதான். ஆனால் என்னென்னா இதில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய இந்த எலக்ட்ரோடு வந்து மெல்ட் ஆகாது, விச் மீன்ஸ் கன்சியூம் ஆகாது. நீங்கள் எலக்ட்ரோடை சும்மா மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகே, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா மெட்டல்லாம் போட்டு அதை ஜாயிண்ட் ஆகுமே, அது எப்படி ஆகும் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சுன்னா, அதனால இதில் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லர் ராட் யூஸ் பண்ணுவோம். சார் ஆல்ரெடியே பேரண்ட் மெட்டீரியலு அண்ட் தென் அதாவது பேஸ் மெட்டலு, வெல்டு மெட்டல், எலக்ட்ரோடு, ஃபில்லர் மெட்டல், இப்படி நிறையா வேர்ட்ஸ் கிடச்சி இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள். மற்ற வெல்டிங்கில் அதாவது SMAW ஆர்க் வெல்டிங்லேயே ஆகட்டும் இல்லை மிக் வெல்டிங்லேயே ஆகட்டும் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆர்க் ப்ரொடியூஸ் பண்ண வச்சு மீன்ஸ் எலக்ட்ரோடு கொண்டு போய் வைக்கும்போது என்ன ஆகும்னா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி ஆர்க் ப்ரொடியூஸ் ஆகி அந்த இடத்துல ஹீட் ஜென்ரேட் ஆகும். அந்த ஹீட்னால் ரெண்டு பேரண்ட் மெட்டல் இருக்குன்னா ரெண்டும் மெல்ட் ஆகும். கூடவே என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த எலக்ட்ரோடு மெல்ட் ஆகி ஒரு வெல்டு ஸ்டேஜில் வந்து வெல்டு மெட்டல் ஆகி அதை திருப்பியும் சாலிடிஃபை ஆகிடும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பக்காவான ஒரு வெல்டிங் வந்து கிடச்சிருது. ஓகே, ஆனால் இப்போ இதுலேயும் இப்படி தான் நடக்கும். ஆனால் இதில் தான் நான் தான் சொல்லிட்டேனே, டங்ஸ்டன் வந்து யூஸ் பண்ணுறோம், இது வந்து மெல்ட்டே ஆகாது, விச் மீன்ஸ் நான் கன்சியூமபிள் எலக்ட்ரோட் அப்படின்னு. அதனால இதுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக நம்ம மெட்டீரியல் கொடுக்கணும் இல்லையா. வெறும் வெல்டு ரெண்டு இந்த மெட்டல் மட்டும் உருகுச்சுன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது, மெட்டலும் பத்தாது. சரியா? அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸஸாக நம்ம வந்து கொஞ்சம் மெட்டல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபில்லர் ராடு யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபில்லர் ராடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தனியாக இருக்கும். அதாவது ஒரு ஹேண்டில் ஃபில்லர் ராடும் ஒரு ஹேண்டில் வந்து இந்த எலக்ட்ரோடு ஹோல்டரையும் பிடிச்சிட்டு ரெண்டு கையிலையுமே வேலை செய்யணும். ஒரு கையில் வெல்டிங் அடிச்சே வரணும், இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிட்டே வரணும். கொஞ்சம் சொல்லும்போதே கஷ்டமாக தான் இருக்குது, பட் அது செய்கிறது ரொம்ப டெக்னிக்கான ஒரு விஷயம். ஸோ ஈஸியாக எல்லாருனாலையும் செஞ்சிட முடியாது. ஸோ அதனால தான் இந்த டிக் வெல்டிங் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிக் வெல்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேலரி, நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, இந்த டிக் வெல்டிங்கை பொறுத்தளவுக்கு சிம்பிளாக சொன்னோம்னா இதுதான். கொஞ்சம் ஒரு ஸ்டெப் உள்ளே போனோம்னா, விச் மீன்ஸ் டெக்னிக்கலாக உள்ளே போனோம் அப்படின்னா இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுனா சேம் நம்ம மிக் வெல்டிங்கில் இருக்கிற அதே கான்செப்ட்ஸ் தான் இருக்கும். கொஞ்சம் சின்ன வேரியேஷன்ஸ் தான். இன்கேஸ் நீங்கள் அந்த மிக் வெல்டிங் பற்றின வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதையும் பார்த்துடுங்க. ஆர்க் வெல்டிங்கை பற்றியும் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு கூட இது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, டிக் வெல்டிங் அப்படிங்கிறது டிக் டார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிக் டார்ச்சில் என்ன அப்படின்னா எலக்ட்ரோட் ஹோல்டர், மிக் வெல்டிங்கில் இருக்கிற மாதிரியே ஹோல்டர் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒயர்லாம் வந்து ஃபீட் ஆகாது, ஆட்டோ ஃபீடெல்லாம் ஆகாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த டிக்கு அந்த எலக்ட்ரோடு இருக்கும். இதில் வந்து எலக்ட்ரோடு இப்படி வந்து ராடு இப்படி வந்துருக்கும், அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நாசில்ஸ் இருக்கும். எஸ், எதுக்கு அந்த நாசில் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாசில் தான்
இன்னட் கேஸை ஃப்ளோ பண்ணுறதுக்கான ஒரு நாசில். எஸ், இன்னட் கேஸஸ்னால் என்னென்னு நான் திருப்பி சொல்ல வேண்டாம். இட்ஸ் மந்த வாயுக்கள் வேறு எந்த கேஸ் கூடயும் ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம். நார்மலாக ஆர்கான் ஹீலியம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னட் கேஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது மந்த வாயுக்கள்னு சொல்லுவோம். அதில் மேஜராக யூஸ் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஆர்கான் கேஸை என்ன பண்ணுவோம்னா இதை சுற்றி வந்து நம்ம ஃப்ளோ பண்ணிகிட்டே இருப்போம். இதெல்லாம் இந்த எலக்ட்ரோட கொண்டு போய் நீங்கள் வைக்கும் பொழுது இதை சுற்றி கேஸ் போராகிறதுனால வெளியிலிருந்து எந்த இம்ப்யூரிட்டிஸும் உள்ளே போகாது. ஓகே, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இவ்வளோ தான் இதில் கான்செப்ட். ஏன்னா இது ரெண்டையும் பக்கத்தில் கொண்டு போகும்போது எலக்ட்ரான்ஸ் ஜம்ப் ஆகும், அதனால் ஆர்க் ப்ரொடியூஸ் ஆகும். ஆர்க் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன நடக்கும், ஹீட் ஜென்ரேஷன் நடக்கும். அதில் வந்து மெட்டல்லாம் மெல்ட் ஆகும். ஏன் டங்ஸ்டன் இதில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டங்ஸ்டன் வந்து ஹை மெல்ட்டிங் பாயிண்ட். எஸ், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாருமே ரொம்ப காலமாக படிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் டங்ஸ்டன் வந்து ஹை மெல்ட்டிங் பாயிண்ட் இருக்கும் அப்படின்னு. அதில் ஹை மெல்ட்டிங் பாயிண்ட் இருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்சியூம் ஆகாது. அதனால தான் அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா டங்ஸ்டனை யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ இது யூஸ் பண்ணியாச்சு, வச்சாச்சு. இப்போ நான் சொன்னோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மெட்டல் கொடுக்கணும்னு. இந்த மெட்டல் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்லர் ராடு யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபில்லர் ராடு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம என்ன மெட்டல் அடிக்கிறீங்களோ அதே மெட்டலில் அதே மெட்டீரியலில் தான் இருக்கும். லைக் அலுமினியம் அடிச்சிங்கன்னா அலுமினியத்தில் இருக்கும், கார்பன் ஸ்டீல்னால் கார்பன் ஸ்டீல் இருக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எடுத்தால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கும். ஓகே, இதில் இந்த யூஸ் பண்ணுற இந்த டங்ஸ்டன் ராடுக்கு எது ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னா எஸ் இருக்குது. இந்த டங்ஸ்டன் ராடுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா டைப்ஸ் இருக்குது. தோரியன்டட் டங்ஸ்டன், அண்ட் தென் ஜிர்கோனைட் இருக்குது, சீரியேட்டட் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே எது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து கலர் கோடிங்கோட தனியாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலோட திக்னஸ் ஜாஸ்தி ஆகும் பொழுது இது வித்தியாசமாக யூஸ் பண்ணுவாங்க. பியூர் டங்ஸ்டனாகவும் யூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த ஜிர்கோனைட் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா தோரியன்டட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்சப்பாக இருக்கும் அந்த டங்ஸ்டனோட. ஸோ அந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணுவாங்க இதில். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் த டீப்பர் பெனட்ரேஷன் வேணும்னா ஒன்று யூஸ் பண்ணுவோம். அண்ட் தென் சம்டைம்ஸ் ஏசி கூட கரண்ட் கூட யூஸ் பண்ணி தான் வெல்டிங் அடிக்கிறோம். ஸோ மெட்டீரியலை பொறுத்து இது சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் இன்னும் இன்டெப்த்தாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா படித்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த டிக் வெல்டிங்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன? பிக் வெல்டிங் இருக்குது, SIMW ஆர்க் வெல்டிங்கும் இருக்குது. அதில் இது மட்டும் என்னையா விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெல்டிங் வந்து ஸ்ட்ரென்த் வந்து வேறு லெவலில் இருக்கும். எஸ், ஆனால் பஞ்சாயத்து என்ன அப்படின்னா இதில் வந்து டெபாசிஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். டெபாசிஷன் ரேட்னா நீங்கள் வெல்ட் அடித்தா எவ்வளோ ஏரியா கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்க் வெல்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனே அடித்து முடிச்சிடலாம். ஒரு 1 மீட்டர் லைன் இருக்குன்னா 1 மீட்டர் லைன்லேயே அடித்து முடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 20% கூட கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியாது. 20%, 30% கூட புதுசாக கம்ப்ளீட் ஆகிருக்காது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப கொஞ்சம் தான் இதில் டெபாசிஷன் ரேட் இருக்கும். ஸோ இது என்ன இதில் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான ரொம்ப சின்னதாக கேப் இருக்குது. அந்த கேப்பில் நான் அடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டங்ஸ்டன் எலக்ட்ரோட ப்ரிஃபர் பண்ணலாம். அதாவது டிக் வெல்டிங் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். எஸ், ஸோ ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும், டெபாசிஷன் ரேட் கம்மி தான். அண்ட் தென் ஸ்கில்டு, வெரி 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 ஸ்கில்டு லேபர் இதுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த தீபாராதனை காட்டுற மேட்டரே யோசிச்சு பாருங்களேன், 2 கையில் பண்ணக்கூடிய ஒரு வேலை இல்லையா? ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதில் ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும், இதையும் நீங்கள் வீவிங்லாம் பண்ணணும், ட்ராவல் ஸ்பீடு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ண நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு வெல்டர்னால தான் இதை பண்ண முடியும். அதனால் ஸ்கில்டு லேபர் வேணும். ஓகே, ஸோ இப்போ இந்த ஸ்கில்டு லேபர் அப்படிங்கிற டாபிக் வந்துட்டதுனால உங்களுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன். ஸோ ஒரு குவாலிட்டியான வெல்டர் எதை பேஸ் பண்ணி பிரிப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய பொசிஷன்ஸ் பேஸ் பண்ணி பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு திங் பொசிஷன். எஸ், வெல்டிங் பொசிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான வெல்டர் இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ராஜெக்ட் குவாலிட்டியாக வரும். அது பைப்லைன் ஆகட்டும், பாய்லர் ஆகட்டும், ப்ரெஷர் வெசல் ஆகட்டும், இது எதுவாக இருந்தாலுமே குவாலிட்டியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான வெல்டர் இருந்தாகணும். ஸோ அந்த குவாலிட்டியான வெல்டரை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ் தான் இந்த வெல்டிங் பொசிஷன். ஸோ இந்த வெல்டிங் பொசிஷனை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த டிக் வெல்டிங்கை பற்றி மேலே வேறு ஏதாச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்லது நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ யாராவது ரொம்ப நாளமாக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா என்னுடைய பழைய நம்பர் வாட்ஸ்அப்பில் இருந்து தூக்கப்பட்டது. அதனால் புது நம்பர் என்னங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ யூ கேன் ஆட் திஸ் நம்பர், அஸ் யூ கேன் காண்டாக்ட் மீ. தேங்க்யூ ஸோ மச்.
எனக்கு புரியல. எவன் சொன்னா மெக்கானிக்கல் படிச்சு நீ மிஷின் ஓட்டுறது மட்டும் தான் வேலையா? ஆயில் அண்ட் கேஸ் அண்ட் பவர் செக்டர்ல நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறைய இருக்கு, அதுக்கான growth-உம் இருக்கு. இந்த ஃபீல்ட்ல என்டர் ஆகிறதுக்கான ஒரு கோர்ஸ் தான் CQI சர்டிஃபைட் குவாலிட்டி இன்ஸ்பெக்டர். இந்த CQI கோர்ஸ்ல இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டட் பிராக்டிக்கலான ஒரு ட்ரைனிங் தான் நம்ம MECல கற்றுக் கொடுக்குறோம். 30 நாள் ட்ரைனிங், சும்மா ட்ரைனிங் மட்டும் இல்ல, கையோட வேலையை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். இந்த கோர்ஸை என்ரோல் பண்றதுக்கு, மேலும் நம்மளுடைய மற்ற கோர்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு MECcoimbatore.com விசிட் பண்ணுங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. ஆட்டோகேட், சால்ட்வர்க்ஸ், கிரியோ, கேட்டியா, ஆன்சி, சைபர்மேக்ஸ் இந்த மாதிரி எல்லா சாஃப்ட்வேரையும் படித்து முடிச்சுட்டு ஒரு ஏசி ரூமில் உட்காந்து கால் மேலே கால் போட்டு கை நிறைய சம்பளம் வாங்க போகிறேன் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தால் டிசைன் இன்ஜினியர்லாம் ஆக முடியாது. உங்களுக்கு வெறுமனே சாஃப்ட்வேர் மட்டும் தெரிஞ்சால் பத்தவே பத்தாது. யூனிட் கன்வர்ஷன், இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, டைமண்ட் சென்ஸ் எப்படி மார்க் பண்ணணும், DD&T சிம்பிள், டிராயிங் ஷீட் செலக்ஷன், மெட்டீரியல் செலக்ஷன், டெக்னிக்கல் கால்குலேஷன், இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, டேட்டா புக் ரெஃபரன்ஸ், ரிவர்ஸ் இன்ஜினியரிங், மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க நாங்கள் வச்சிருக்கிற கோர்ஸ் தான் CDE சர்டிஃபைட் டிசைன் இன்ஜினியர். முதல்ல சொன்ன ஃபண்டமெண்டலும் சாஃப்ட்வேர்ஸும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு 30 days ட்ரைனிங். கண்டிப்பாக வேலையோட தான் வெளியே போவீங்க.